வியூவர்ஸ் எப்படி இருக்கீங்க எல்லாம்? நான் தமிழன் டெக் பாஸ்லேருந்து பை சிராஜ் பேசுகிறேன். நான் வந்து இப்போ நெட்வொர்க் கேபிள் வந்து பண்ண போகிறேன். கேட் 6 வந்து இது வந்து கேட் 6 5E. இது வந்து நான் இப்போ வந்து கிராசிங் கேபிள் பண்ண போகிறேன். கிராசிங் கலர் கோடு எப்படி கொடுக்குறோம், அது வந்து எப்படி வந்து சுவிட்சஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் கிராசிங்கும் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஓகேங்களா? போகலாங்களா ப்ரோக்ராமுக்கு? போகிறதுக்கு முன்னாடி எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அடிச்சிடுங்க, இல்லை ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காம இருந்தால் அன்லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மேபி இது பிடிச்சிருக்கு இந்த ப்ரோக்ராம், எனக்காக லைக் பண்ணுங்கள். கட் பண்ணுறோம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டா இந்த மாதிரி வந்துடும். ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு அது கொடுக்குறோம். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ஆரஞ்சு, ஒயிட் ஆரஞ்சு, ஆரஞ்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டுக்கு உங்களுக்கு வந்து க்ரீன் ஒயிட் வரும். இதில் வந்து ப்ளூ வரும். வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, ப்ளூ ஒயிட் வரும். ப்ளூ ஒயிட் உங்களுக்கு வந்துடும். ப்ளூ ஒயிட்டு இங்கே வந்துடும் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டோட கலர் கோடோட, இது கிராசிங் கேபிளோட கலர் கோடு. இப்போ இது வந்து ஒயிட் ப்ளூ வந்துடுச்சு. முன்னாடி வந்து ஸ்ட்ரெயிட் கேபிள் வந்து ஒயிட் க்ரீன் வந்துச்சு. இப்போ நான் இது வந்து ஒயிட்டு ப்ளூ கொடுத்துருக்குறேன். இப்போ ப்ளூ கொடுத்துருக்கேன்னா இப்போ வந்து இங்கே வந்து க்ரீன் வந்துடும். உங்களுக்கு க்ரீன் வந்துடும். இப்போ க்ரீன் வந்துருச்சுங்களா? க்ரீன் வந்துடும். க்ரீனு, அப்புறம் க்ரீன் ஒயிட் வந்துடும். இங்கே ப்ளூ வந்துடும். இதுதான் உங்களுக்கு வந்து கிராசிங் கேபிள் மெயினாக எடுத்து விட்டுட்டு, அதே மாதிரி இது இங்கே கொண்டு வந்துட்டு ஒயிட்டு ப்ரௌனு, நார்மலாக ஒயிட்டு ப்ரௌனு எப்படியுமே லாஸ்ட்டாக வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து கிராசிங்கில் வந்து என்னன்னா டிஃப்ரெண்ட்டு, இந்த டைப்ஸ் வந்து இந்த க்ரீன் ஒயிட் வர்றதுக்கு பதில் ப்ளூ ஒயிட்டு வந்துடுச்சு உங்களுக்கு. இதுதான் மெயின். இதில் இதுதான் கலர் கோட், கிராசிங் கலர் கோட். இதுதான் கிராசிங் கலர் கோடு கேபிள். இப்போ நெட்வொர்க் கேபிள் நான் உங்களுக்கு அடிக்கிறோம். கரெக்டாக சமமாக வச்சு அடிச்சிடணும். அதே மாதிரி சமமாக அடிச்சிங்களா பாருங்க, ஆச்சு. இப்போ நான் உங்களுக்கு இது RJ5 கனெக்டரு. இப்போ நான் இந்த இதை கொடுக்குற கனெக்ஷனை பாருங்கள் எப்படி கொடுக்கணும். அதே மாதிரி உள்ளே வச்சு பிரிச்சிடணும். இந்த லாஸ்ட் எண்டில் உங்களுக்கு பார்க்கணும் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த எண்டில் உங்களுக்கு தெரியும் இருக்கா இல்லையான்னு. இன்னும் உங்களுக்கு இந்த எண்டில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்ல உங்களுக்கு இந்த கேபிள் உள்ளே போகிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் கூட கட் பண்ணிக்கலாம். கேபிள் உங்களுக்கு இன்னும் போச்சுன்னா உள்ளே கொஞ்சம் கிரிப்பாக உட்காரும், உள்ளே போய் கட் ஆகாது உங்களுக்கு. நான் கொடுத்துட்டேன் உள்ள. கேபிள் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு நல்லா கிரிப்பாக போய் உட்காந்துரும். இப்போ பாருங்கள் முடிஞ்சிடுச்சு. இதுதான் கலர் கோடு. இப்போ நான் உங்களுக்கு கிரிம்பிங் பண்ணுறேன். இது வந்து இப்போ கிராசிங் கேபிள் வியூவர்ஸ், அச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ இது கிராசிங் கேபிள். ஓகேங்களா? இது முடிஞ்சிடுச்சு. ஸ்ட்ரெயிட் கேபிள் அவங்களுக்கு ஃபஸ்ட் பார்ட்டில் காண்டி, இது செகண்ட் பார்ட். இது வந்து கிராசிங் கேபிள். ஓகேங்க வியூவர்ஸ், அது பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்காக தமிழ் டெக் பாஸ்லேருந்து பை சிராஜ் பேசுகிறேன். எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காம இருந்தால் அன்லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.